பிரைமரி காஃப் ஹெடேக். இப்போ முதல்ல இருமல்னா என்னன்னு பார்க்கலாம். வெளியில இருந்த லங்ஸ்குள்ள போறதுக்கு ஏதாவது வெளியிலிருந்து வர்ற மெட்டீரியல் லங்ஸ்குள்ள போற ட்ரைசன்ஜா நம்ம உடம்பு அது தடுக்கும். எப்படி? ஃபோர்ஸ்ஃபுல்லா காத்து வெளியில தள்ளும். அந்த ஃபோர்ஸ்ஃபுல்லா காத்து வெளியில தள்ளுற அந்த டெக்னிக் தான் காஃப். இது ரொம்ப சிம்பிள். கண்டினியூஸா காஃப் இருமல் இருந்தா தலைவலி சுவாபாவிகமா வரலாம். அதுக்கு அப்படி இருந்தா நான் ஏன் இந்த வீடியோ போடணும், ஏன் இந்த வீடியோ எடுக்கணும்? இந்த வீடியோ நீங்க கம்ப்ளீட்டா பார்த்தா தான் அதோட ரீசன் தெரியும். ஏன் நான் டீட்டெயிலாக சொல்லித்தரேன். இப்போ இரும்பல் கண்டினியூஸா வந்து தலைவலி வருது. இது ரெண்டா பிரிக்கலாம். ஒன்னு பிரைமரி காஃப் ஹெடேக், செகண்டரி காஃப் ஹெடேக். பிரைமரி காஃப் ஹெடேக்னா ஒரு காரணம் ஒண்ணுமே கிடையாது. சடனா இரும்பல் வருது, அது கண்டினியூஸா இருக்கு, அதனால தலைவலி வருது, அது அப்புறம் நின்றுது. இதுதான் பிரைமரி காஃப் ஹெடேக். செகண்டரி காஃப் ஹெடேக்னா அதற்கு காரணம் இருக்கு. இப்போ பிரைமரி இருந்தாலும் செகண்டரி இருந்தாலும் என்ன ஏன் தலைவலி வருதுன்னா, கண்டினியூஸா இருமும் போது தலைக்கு உள்ள கொஞ்சம் ப்ரெஷர் வரலாம். அந்த ப்ரெஷர்னால சேஞ்சஸ்னால தலைவலி வரும். இப்போ பிரைமரி ப்ராப்ளம் கிடையாது. செகண்டரியில சிம்பிள் காஸ் இருக்கு, கொஞ்சம் பயப்படுற மாதிரி கொஞ்சம் காரணங்கள் இருக்கு. சிம்பிள் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மூக்குல இருந்து இன்ஃபெக்ஷன் அது தொண்டைக்கு பின்னாடி போகுது, இல்லாட்டி தொண்டையில இன்ஃபெக்ஷன் இருக்கு, டான்சலா இருக்கலாம், பேரிங்ஸ்ல இருக்கலாம், செஸ்ட் இன்ஃபெக்ஷனா இருக்கலாம், இல்லாட்டி வீசிங் உள்ள பேஷண்ட்க்கு வீசிங் வர்றதுக்கு முந்தி இருமல் இருக்கலாம், அலர்ஜிக் காஃபா இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது மருந்து ஆன்டி ஹைப்பர்டென்சிவ் மருந்து எடுக்கும்போது சில மருந்து எடுக்கும்போது காஃப் ஸ்டார்ட் ஆகும், அது கண்டினியூஸா காஃப் இருக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் காசஸ் இருந்தா அது செகண்டரியில சிம்பிளா வரும். அதெல்லாம் ப்ராப்ளம் கிடையாது. கொஞ்ச நாள்ல ட்ரீட்மெண்ட் எடுத்தா கொஞ்ச நாள்ல கம்மியாயிரும். 5 நாள் 7 நாள்ல கம்மியாயிரும். இப்போ ப்ராப்ளம் அது இல்லை. செகண்டரி காஃப் ஹெட்டேக்லையும் இந்த ரீசன் ஒன்றும் கிடையாம இருமல் இருந்துட்டே இருக்கு, தலைவலி ஜாஸ்தியாகி போயிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லை, தலைவலி ஜாஸ்தியா இருக்கு, சகிக்க முடியல, அதே டைம்ல வாந்தியும் வருது. அப்படின்னா பிரெயினுக்குள்ள ஏதோ ப்ராப்ளம் இருக்கு. அதுல ஒரு ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரெயினுக்குள்ள இருக்கிற பிளட் வெசல், ரத்த போற டியூப் அது விகசிக்கும். அதுதான் அனியூரிசம் சொல்லுவோம். செகண்ட் ரீசன் என்னன்னா, பிரெயின்ல பின்னாடி பார்ட் பாஸ்டீரியர் ஃபோசான்னு சொல்லுவோம், அங்கே கேன்சர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அது இது மாதிரி இரிட்டேட் ஆகும். இது ரெண்டும் தான் ப்ராப்ளமேட்டிக் காஸ் ஃபார் செகண்டரி காஃப் ஹெடேக். அப்போ நான் முதல்ல சொன்ன சிம்பிள் ரீசன், அது காய்ச்சல் இருக்கும், தொண்டை வலி இருக்கும், அதெல்லாம் ஈஸியா ட்ரீட் பண்ணிடலாம். ஒரு ஆன்டிபயோட்டிக் கோர்ஸுக்கு கூட வேற என்னென்ன வேணும்னா இன்வெஸ்டிகேஷன் வேணும்னு தேவை கிடையாது. ஆனா வேணும்னா செஸ்ட் எக்ஸ்ரே எடுப்போம், கம்மி ஆகலைன்னா. ஒரு டவுட்டா இருந்தா செஸ்ட் சிடி ஸ்கேன் எடுப்போம், அதோட முடியும். ஆனா செகண்டரி காஸ் ஹெட்டேக், ப்ராப்ளமேட்டிக் ஹெட்டேக் இருந்தா எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தா தான் தெரியும். அதுவும் குறிப்பிட்ட எம்ஆர்ஐயும் எம்ஆர்வியும் அது சேர்த்து எடுத்தா நல்லா இருக்கும். இப்போ ட்ரீட்மெண்ட் நான் முதல்ல சொன்ன சிம்பிள் ஹெட்டேக்னா ஆன்டிபயோட்டிக்கும் ஒரு காஃப் சிரப். காஃப் சிரப்ல 2 டைப் இருக்கு. ஒன்னு காஃப் எக்ஸ்பெக்டன்ட், ஒன்னு காஃப் சப்ரசன்ட். காஃப் எக்ஸ்பெக்டன்ட்னா கபம் உள்ள இருக்கு, அது கொஞ்சம் அழியறதுக்கு மருந்து இருக்கும். அப்போ அந்த பாட்டில் நீங்க பாத்தீங்கன்னா அது இன்கிரீடியன்ட் குவாஃபெனசின் எழுதி இருக்கும். ஆனா காஃப் சப்ரசன்னா எந்த ரீசன் இருந்தாலும் அது காஃப் சப்ரஸ் பண்றதுக்கு, கம்மி பண்றதுக்கு. அதுல நீங்க பாத்தீங்கன்னா டெக்ஸ்ட்ரோமெத்தோர்ஃபேன் எழுதியிருக்கும். இதான் இது ரெண்டோட டிஃபரன்ஸ். இதுக்கு சேர்த்து அந்த சிம்பிள் ரீசன்ஸ் தான் சொல்றேன், காஃபோட சிம்பிள் ரீசன்ஸ் சேர்த்து நீங்க ஆவி பிடிச்சா நல்லது. அதே மாதிரி தொண்டை கார்கல் செஞ்ச நல்லது, குப்பிளிக்கிறது நல்லது. அது சுடு தண்ணி மட்டும் இருக்கலாம், உப்பு போட்டு செய்யலாம், இல்லாட்டி லெமன் கான்சென்ட்ரேட்டட் லெமன் போடலாம், நீம் லீவ்ஸ் போட்டு சுடுபட்டி செய்யலாம், டர்மரிக் போட்டு செய்யலாம். எந்த டெக்னிக் இருந்தாலும் நீங்க காகல் செய்யும்போது 30 செகண்ட் செய்யணும். அந்த மாதிரி 2-3 தடவை செய்யணும். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஒன்றும் சாப்பிடக்கூடாது. இதுதான் அதோட டெக்னிக். இது செஞ்சு முடிச்சுட்டு இதுக்கு அப்புறம் நீங்க ஆவி பிடிக்கிறது நல்லதான். இப்போ எப்போ இரும்பல் வருதோ, அது ஜாஸ்தியா போதோ, பக்கத்துல ஒரு ஃப்ளாஸ்க் வச்சு அதுல இருந்து சுடு தண்ணி
காஃப் வர்றதுக்கு முந்தி கொஞ்சம் சூடு தண்ணி குடிச்சா நல்லா இருக்கும். அது கொஞ்சம் ஹெல்ப் ஆகும். அந்த டைம்ல கோல்டா ஒண்ணுமே எடுக்கக்கூடாது. கோல்ட் ட்ரிங்க்ஸா இருக்கட்டும், ஏதாவது இருக்கட்டும் எடுக்கக்கூடாது. அதே டைம்ல ஏர் கண்டிஷன் ரூம்ல தூங்கக்கூடாது. ஃபேனுக்கு நேர கீழே படுக்கக்கூடாது. தூங்கும்போது தலைப்பாகம் பில்லோ வச்சு தூங்கினா நல்லா இருக்கும். அப்புறம் அந்த ஃப்ரூட்ஸில் ஆஸ்பிரின் கண்டெய்னிங் ஃப்ரூட்ஸ் அவாய்ட் பண்ணால் நல்லா இருக்கும். அது யாரு அலர்ஜிக் காஃப் இருந்தால் அவங்களுக்கு தான் இந்த ஆஸ்பிரின் கண்டெய்னிங் ஃப்ரூட்ஸ் ஆகாது. அப்படி அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா அது ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸ்மோக்கிங் பேஷண்ட்ஸை ஸ்மோக்கிங் கம்மி பண்ணணும், இல்லாட்டி நிப்பாட்டணும். அப்புறம் அந்த குரூப் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஸ்மோக்கிங் இருந்தால் பேசிவ் ஸ்மோக்கிங் அவாய்ட் பண்ணுறதுக்கு அவங்க கூட போய் நிற்கக்கூடாது. இந்த சிறப்பும் ஆன்டிபயோட்டிக் சேர்த்து நீங்கள் N-acetylcysteine கிடைக்கும். அது ஒரு நேரம் 2 நேரம் சாப்பிட்டாலும் நல்லது. இதெல்லாம் செகண்டரி காஃபோட சிம்பிள் ட்ரீட்மெண்ட் தான் சொல்லித்தரேன். இப்போ முதல்ல நான் சொன்ன மாதிரி இந்த செகண்டரி காஃப் ஹெட்டேக்கில் ப்ராப்ளமேட்டிக் அப்படின்னா பிரெயினுக்குள்ள இருக்கிற 2 காஸ் நான் சொல்லியிருந்தேன். ஒன்று அனியூரிசம், வேற ஒன்று கேன்சர். இது நியூரோ சர்ஜன் தான் ட்ரீட் பண்றது. அப்போ நான் என் பாயிண்ட் என்னன்னா, இந்த வீடியோ போடுறதுக்கு எதுக்குன்னா இரும்பல் கண்டினியூஸா தலைவலி இருந்ததுன்னா, வேற ப்ராப்ளம்ஸ் ஒன்றும் இல்லைன்னா அதை நெக்லெக்ட் பண்ணக்கூடாது. சீக்கிரம் போய் டாக்டரை பார்த்து எவ்வளோ சீக்கிரம் டயக்னோஸ் பண்ணீங்களோ அவ்வளோ நல்லது உங்களுக்கு. இல்லாட்டி லேட் ஆயிடுச்சுன்னா அந்த ட்ரீட்மெண்ட் கையில் நிற்காது. அதனால தான் பிரைமரி காஃப் ஹெட்டேக்கோட இம்பார்ட்டன்ஸ். அதுதான் அதோட இம்பார்ட்டன்ஸ். வணக்கம்.